மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு சேட் பகுதி அறிவியல் பாடத்தில் உள்ள ஒவ்வொரு தலைப்புக்குமான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு 7ஆம் வகுப்பு அறிவியல் 3ஆம் பருவத்தில் அன்றாட வாழ்வில் விலங்குகள் அப்படிங்கிற தலைப்பிலிருந்தும் காட்சி தொடர்பியல் அப்படிங்கிற பாடத்திலிருந்தும் ஒரு 20 வினாக்களுக்கான விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெல்கம் டு மணி மேத் போர்டு. இந்த 20 வினாக்களின் ஆன்சர்ஸ் மட்டுமல்லாமல் கூடுதலான தகவல்களையும் டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். கேள்வி எண் 111. கம்பளியை உருவாக்கும் பின்வரும் நிலைகளை வரிசைப்படுத்துக. செம்மறி ஆட்டிலிருந்து அதனுடைய உரோமத்தை கத்தரித்தல். அதுக்கு அடுத்தது தரம் பிரிக்கணும், கழுவணும், சிக்கெடுத்தல், நூற்றல். சரியான விடை ஆப்ஷன் 2. அன்றாட வாழ்வில் விலங்குகள் இந்த பாடத்திலிருந்து என்னென்ன பாடக்கருத்துகள் கொடுத்துருக்காங்கன்னா, உணவு மற்றும் உடை தயாரிக்க நமக்கு விலங்குகள் எவ்வாறு உதவுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கம்பளி மற்றும் பட்டு எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. அகிம்சை பட்டு அல்லது அமைதி பட்டுன்னா என்ன, விலங்குகளை ஏன் பாதுகாக்கணும் மற்றும் பராமரிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி இந்த பாடத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். குளிர்காலங்களில் நாம் அதிகம் பயன்படுத்தப்படும் ஆடை கம்பளி ஆடைகள் தான். இந்த கம்பளி ஆடை செம்மறி ஆட்டிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. கம்பளி மட்டுமல்லாமல் பருத்தி, சணல், பட்டு போன்ற நார்கள் இயற்கை இலைகளாகும். இதில் பருத்தி, சணல் இந்த ரெண்டு மட்டும் தாவர இலைகளுக்கான எடுத்துக்காட்டுகளாகும். ஏன்னா இது ரெண்டும் தாவரத்திலிருந்து கிடைக்குது. பட்டு, கம்பளி இது ரெண்டும் விலங்குகளிலிருந்து நமக்கு கிடைக்குது. செம்மறி ஆட்டின் உரோமத்திலிருந்து தான் கம்பளி தயாரிக்கப்படுதான்னு கேட்டால் இன்னும் கூடுதலான விலங்குகள் இருக்குது. முயல், யாக், அல்பாகா அதாவது உரோம ஆடு மற்றும் ஒட்டகத்திலிருந்தும் கம்பளி இலைகள் எடுக்கப்படுகின்றன. பட்டு புழுவிலிருந்து எடுக்கப்படும் இலை பட்டு இலை ஆகும். கம்பளியின் சிறப்பம்சங்கள் என்னென்னா, வெப்பம் மற்றும் தண்ணீருக்கு எதிர்ப்புத்தன்மை உடையது. இவை எளிதில் கிழிவதில்லை. ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மை உடையது. கம்பளி குளிருக்கு எதிராக செயல்படுகிறது. எனவே கம்பளி சிறந்த வெப்பக்காப்பு பொருளாக கருதப்படுகிறது. இதனால தான் நம்ம குளிர்காலத்தில் கம்பளியை பயன்படுத்துகிறோம். இது எளிதில் சுருங்காது. அடுத்த கேள்வி எண் 112. பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இலைகளை உருவாக்குவதும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. செரிகல்ச்சர். ஆப்ஷன் 4. மல்பெரி இலைகளை உணவாக உண்ணக்கூடிய பட்டுப்புழுக்களிலிருந்து பட்டு இலைகள் பெறப்படுகின்றன. பட்டுப்புழுக்கள் 2 மாதங்கள் மட்டும்தான் வாழும். ஒரு முதிர்ந்த பெண் பட்டுப்பூச்சி சுமார் 500 முட்டைகளை இடும். இந்த பட்டுப்பூச்சி வாழ்க்கையில் 4 ஸ்டேஜ் சொல்கிறாங்க. ஒன்று முட்டை, மற்றொன்று லார்வா நிலை, அதுதான் கம்பளிப்பூச்சி, இன்னொன்று கூட்டுப்புழு கக்கூன், இன்னொன்று பட்டுப்பூச்சி. கூட்டுப்புழுக்கள் அதாவது கக்கூனை கொதிக்கிற தண்ணியில் போடுவாங்க. அதனால் அதிலிருந்து பட்டு இலைகள் மிக எளிதாக சிக்கலின்றி பிரிச்சிட முடியும். பட்டின் சிறப்பம்சங்கள் அழகான, மிகவும் மென்மையான, அணிவதற்கு வசதியானது. இதை எளிதில் சாயமேற்றலாம். இயற்கை இலைகளிலேயே பட்டு இலைதான் வலிமையான இலை. இது சூரிய ஒளியை எளிதில் கடத்தும். பட்டு உற்பத்தியில் உலகிலேயே 2வது இடத்தை பெறுவது நமது இந்திய நாடு. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், திருபுவனம் மற்றும் ஆரணி போன்ற இடங்கள் பட்டு உற்பத்திக்கு புகழ்பெற்றவை. உங்களுக்கு NMMS கேள்வியில் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். பட்டு உற்பத்தியில் நமது நாடு டேஸ் இடத்தை வகிக்கிறது அப்படின்னா உற்பத்தியில் 2வது இடத்தை வகிக்கிறது அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். கேள்வி எண் 113. கோழிகளுக்கு உருவாகும் டேஸ் நோய் வைரஸால் ஏற்படுகிறது. ராணிக்கெட் நோய். ஆப்ஷன் 3. வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகள் அப்படின்னா கோழி, வாத்து, வான்கோழி தான். எதுக்காக வளர்க்குறோம்னா அவற்றின் இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் நம்ம வளர்க்குறோம்.
அதற்கு பேர் தான் பண்ணை அமைத்தல். கோழி வளர்ப்பு 2 காரணங்களுக்காக நம்ம செய்கிறோம். ஒன்று முட்டையிடுபவை, மற்றொன்று பிராய்லர் இறைச்சிக்காக நம்ம கோழியை வளர்க்குறோம். கோழி பண்ணைகள் அமைக்க போதுமான இடம், பாதுகாப்பான இடம் தேவைப்படுகிறது. காற்றோட்டமாக இருக்கணும், தேவையான நீர் கொடுக்கணும், புரதம், கொழுப்பு, விட்டமின்கள் நிறைந்த உணவுப் பொருட்கள் கொடுக்கணும். அப்போது தான் அது ஆரோக்கியமாக வளரும். அப்படி இல்லைன்னா நோய் கிருமிகள் கோழிகளை தாக்கும். கோழிகளுக்கு தாக்கக்கூடிய நோய் சால்மோனெல்லோசிஸ். இது வயிற்றுப்போக்குன்னு அர்த்தம். இந்த நோயானது பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. ஆஸ்பரஞ்சிலஸ் நோய், இது பூஞ்சை நோய், பலவீனம், நலிந்து போயிடும். ராணிக்கெட் நோய் வைரஸால் ஏற்படுகிறது. கேள்வி எண் 114. பாலில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள் புரதம் மற்றும் கால்சியம். ஆப்ஷன் 2. புரதம் உடல் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாத சத்துக்கள் ஆகும். அதனால தான் குழந்தைகளுக்கு நம்ம தினமும் கொடுக்கணும். கால்சியம் நம்மளது உடலை, அதாவது எலும்புகளை வலுவாக்கும், பற்களை வலுவாக்கும். கேள்வி எண் 115. தேனீக்கள் மலர்களிலிருந்து டேஸ் என்ற இனிப்புச் சாற்றை சேகரித்து அதை தேனாக மாற்றி தேன்கூட்டில் சேகரிக்கின்றது. ஆப்ஷன் 3. நெக்டார். மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அடர்ந்த காடுகளில் உள்ள தேன் கூடுகளிலிருந்து இயற்கையான மலை தேனை சேகரிக்கிறார்கள். கொல்லிமலை தேன் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். தேன் சிறந்த மருத்துவ குணம் மிக்கது, அதிக ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். கேள்வி எண் 116. பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுவது டேஸ். ஆந்த்ராக்ஸ். ஆப்ஷன் 2. விலங்குகளுக்கு ஆந்த்ராக்ஸ் தடுப்பூசி கண்டிப்பாக போடணும். ஆந்த்ராக்ஸ் நோயால் இறந்த விலங்குகளை ஆள் குழி தோண்டி அதில் புதைக்க வேண்டும், இல்லைன்னா எரிச்சிடணும். இந்த ஆந்த்ராக்ஸ் நோயானது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. ஆந்த்ராக்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட விலங்குகளை கையாள்பவர்களுக்கும் ஆந்த்ராக்ஸ் நோய் தாக்க வாய்ப்புள்ளது. கேள்வி எண் 117. பென்சிலின், சிப்ரோஃப்ளாக்சின் மருந்துகள் எந்த நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றது? ஆந்த்ராக்ஸ். ஆப்ஷன் 4. கேள்வி எண் 118. பட்டுப்பூச்சியின் வளர்ச்சி நிலைகள் வரிசைப்படுத்துக. 4 வளர்ச்சி நிலைகள் தான் இருக்குதுன்னு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு முட்டை, 2வது லார்வா, 3வது கூட்டுப்புழு, 4வது பட்டுப்பூச்சி. கூட்டுப்புழு இந்த ஸ்டேஜை கக்கூன் அப்படின்னு சொல்லுவோம். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 119. அகிம்சை பட்டை உருவாக்கியவர் டேஸ். இந்தியர் தான். அதுவும் இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அரசு அதிகாரியாக பணியாற்றிய குசுமா ராஜையா என்பவர் தான் 1992ஆம் ஆண்டு கூட்டுப்புழுக்களை அழிக்காமல் அதிலிருந்து பட்டு நூலை எடுக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். பட்டு எப்படி பிரிச்செடுக்கிறது? இந்த கூட்டுப்புழு கக்கூன் இருக்கு இல்லையா, இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு மிக எளிமையாக பிரிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அப்படின்னா இந்த பட்டுப்பூச்சியெல்லாம் இறந்து போயிடும். அப்படி பண்ணாமையே, அதாவது இந்த பட்டுப்புழுக்களை கொல்லாமல் அகிம்சை முறையில் இந்த பட்டை பிரித்தெடுக்க முடியும். அதுதான் இந்த அகிம்சை பட்டு அல்லது அமைதி பட்டு அப்படின்னு பேர். கேள்வி எண் 120. இலைகளின் ராணி என அழைக்கப்படுவது பட்டு. ஆப்ஷன் 3. கேள்வி எண் 121. வெள்ளி புரட்சி என்பது எதை குறிக்கும்? முட்டை உற்பத்தியை குறிக்கும். ஆப்ஷன் 4. முட்டை உற்பத்தியில் நாமக்கல் முதலிடம் வகிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முட்டை நம் உடலுக்கு சக்தியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தருகின்றது. புரதம் நிறைந்த ஊட்டச்சத்து. முட்டையில் 6 கிராம் எடையுள்ள உயர் ரக புரதம் இருக்குது. எந்த வயதினரும் தினமும் முட்டையை உண்பது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 122. அதிக தேனை கொடுக்கும் தேனீ இனம் ஏபிஸ் மெல்லிபெரா. ஆப்ஷன் 4. கேள்வி எண் 123. தோலினை சேதப்படுத்தாமல் கம்பளிக்காக உரோமம் எடுக்கும் முறை பயோகிளிப். ஆப்ஷன் 3. கேள்வி எண் 124. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? வரையாடு. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும்.
கேள்வி எண் 125. கம்பளி எக்குடும்பத்தை சார்ந்த விலங்கினங்களிடமிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றது? கேப்ரினே. ஆப்ஷன் 1. 7ஆம் வகுப்பு அறிவியல் 3ஆம் பருவத்திலேயே மற்றொரு பாடம் காட்சி தொடர்பியல். அதில் முதல் கேள்வி எண் 126. அசைவூட்டங்கள் உருவாக்க பயன்படும் செயலி டேஸ்? ஆப்ஷன் 3. நிகழ்த்துதல். கேள்வி எண் 127. சமன்பாடுகள் உருவாக்க பயன்படும் செயலி லிப்ரே ஆஃபீஸ் ஃபார்முலா? ஆப்ஷன் 4. லிப்ரே ஆஃபீஸ் ஃபார்முலா அல்லது சமன்பாடு எடிட்டரை பயன்படுத்தி சிக்கலான சமன்பாடுகளை உருவாக்க முடியும். கேள்வி எண் 128. ஆவணங்களை சேமிக்க டேஸ் மெனு பயன்படுகிறது? ஃபைலுக்கு அப்புறம் சேவ் கொடுக்கணும். ஆப்ஷன் 3. ஃபைல் ஓப்பன் அப்படின்னா அந்த ஆவணத்தை திறக்க முடியும். ஃபைல் பிரிண்ட் அப்படின்னா அதை பிரிண்ட் எடுக்க முடியும். ஃபைல் க்ளோஸ் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிடலாம். கேள்வி எண் 129. பொறுத்துக. ஃபஸ்ட்டில் ஆவணத்தை மூடுதல், ஃபைல் க்ளோஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஃபைல் ப்ளஸ் க்ளோஸ் இதுதான் ஃபஸ்ட்டு. அச்சு முன்னோட்டம் பிரிண்ட் ப்ரீவியூன்னு அர்த்தம். கண்ட்ரோல் ப்ளஸ் ஷிஃப்ட் ப்ளஸ் ஓ. ஆவணத்தை அச்சிடுதல், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபைலை நம்ம என்ன பண்ணணும், பிரிண்ட் போடணும்னு அர்த்தம். கண்ட்ரோல் ப்ளஸ் பி இதுதான் கீபோர்டில் இருக்கிற ஷார்ட்கட் கீ. உரையை அடிக்கோடிடல், கண்ட்ரோல் ப்ளஸ் யூ அதாவது அண்டர்லைன் அப்படின்னு அர்த்தம். உரையை தடிப்பாக்குதல், அதாவது திக்னஸாக காட்டும். கண்ட்ரோல் ப்ளஸ் பி அதாவது போல்டு அப்படின்னு அர்த்தம். சரியான விடை ஆப்ஷன் 2. இதே ஒரு ஃபைலை சேவ் பண்ணோம்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ். ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணோம்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ஓ. கேள்வி எண் 130. பின்வரும் வழிமுறைகளில் உரை ஆவணத்திலிருந்து வெளியேற சரியான வழிமுறை எது? மெனு, ஃபைல், எக்ஸிட், லிப்ரே ஆஃபீஸ்? ஆப்ஷன் 1.